இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தான் எல்லா தேர்தலும் ஒழுங்கான நிதி ஒதுக்கீடு தேசிய மக்கள் சக்தியை அதுக்கு முதல் நாள் அந்த தேர்தலின் போது மக்கள் பிரிந்து சென்றார்கள். அப்போதுதான் இந்த நாடு எங்களுடைய நாடு. எனவே அரசு முதல்ல யாழ்ப்பாணத்தில் மக்களின் சார்பாக வருகை அன்பாக நாங்கள் வரவேற்கின்றோம். அந்த தேசிய மக்கள் சக்தியில குறிப்பாக யார் மாநகர சபையிலே முதல்ல வைப்பார் கபிலன். கபிலன் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். கபிலன் எடுத்துக்கொண்டால் யார் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் 2,30,000 அதிகமான சம்பளத்தை எல்லாம் பட்டியல் ரிஜெக்ட் ஆகிவிட்டது. ஏதோ நீதிமன்றத்தினுடைய முக்கியத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த அரசியல் கொண்டிருக்கிறார்கள். தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் தமிழசேகரம் தோழர்களுக்கு நன்றிகள். அடுத்ததாக நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் தமிழ் தோழர் 75 வருட கால அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைத்த நமது இடதுசாரிகளின் தலைவர் வரலாற்றின் முதல் முறையாக உள்ளூர் சபைகளை ஊழலற்ற அணியில் இந்த வேளையில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு போன பொது தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை எடுத்தாங்க மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற தோழர் பாலராஜா அவர்களே இளங்கோவன் அவர்களே ரஜீவன் அவர்களே சந்திரசேகர் சோதரன் அதே போல
மேடையில் இருக்கின்ற நமது மீன்பிடித்துறை அமைச்சர் தோழர் சந்திரசேகரன் அவர்களே. එළඹෙන තුවරණයේදී යාපනයේ නගර සභාවේ කණ්ඩායම නායකත්වයෙන් අපේ අභියන් සහෝදරයා அதே நேரம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் யாழ்ப்பாண மாநகராட்சிக்கு தலைமை தாங்கும் கபிலன் தோழர் அவர்களே. අපේ සහෝදරයන් සහෝදරවරුන් සියලු දෙනාගේ නමස්කාරයි. சகோதர சகோதரிமார்களே எல்லோருக்கும் வணக்கம். සහභාගී වෙන ආදරණීය සහෝදරයන් என்னுடைய மொழிபெயர்க்கும் என்னுடைய நீண்ட காலத்தில் நண்பர் சாமிநாதன் விமல் அவர்கள் வணக்கம். විශේෂයෙන්ම මම පළමු කොටම තමුන්නාන්සට ස්තුති වනවා. ගිය සැරේ පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී ඓතිහාසික ප්‍රතිඵලයක් මේ යාපනයේ දිස්ත්‍රික්කය ජාතික ජනබලවේගයේ ජයග්‍රහණයකට ලබා දීමට තමුන්නාන්සලා නැගියත් පිළිබඳව முதலாவதாக நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றேன். போன பொது தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் வழங்கிய பெரும் வெற்றிக்காக. සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඡන්ද වලින් කරපු තමයි ජනතාව බෙදපු එක. பொதுவாகவே இலங்கையில தேர்தலூடாக செய்யப்பட்டது மக்களை பிரிக்கப்பட்டமைதான். උතුරු ජනතාව දෙමළ පක්ෂ තෝරනවා, නැගෙනහිර ජනතාව මුස්ලිම් පක්ෂ තෝරනවා, දකුණු ජනතාව සිංහල පක්ෂ තෝරනවා. ඒක තමයි ඉතිහාසය. வரலாற்றில் என்ன நடந்ததுன்னா வடக்கு மக்கள் தமிழ் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், கிழக்கு மக்கள் දකුණු ජනතාවත් නැගෙනහිර ජනතාවත් සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනතාව තේරුවේ ජාතික ජනබලවේගය. ஆனால் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லோரும் தெரிவு செய்யப்பட்டது தேசிய மக்கள் சக்தி. වෙනද කන්දවල ජනතාව බෙදෙනවා. அடுத்து முதல் நடந்த தேர்தலின் போது மக்கள் பிரிந்து சென்றார்கள், பிளவுபட்டார்கள். ගිය සැරේදී ඡන්දෙදී ජනතාව එකතු වුණා. போன தேர்தலின் போது மக்கள் කරගන්න ඕනද? அடிப்படை வேணுமா? අපි එකිනෙකා විරුද්ධ සැකෙන් ජීවත් වෙන්න ඕනද? நாங்கள் பரஸ்பரமாக சந்தேகத்துடன் வாழ வேண்டுமா? මේ රටක් අපිට ඕනේ නෑ. அப்படியான ஒரு நாடு எங்களுக்கு தேவை. ජාතික ජනබලවේගය தேசிய மக்கள் சக்தி මේ රට ගොඩනගන්නේ இந்த நாட்டை கட்டி සිංහල அமைக்கப்படுகிறது. දෙමළ මුස්ලිම් අපි කවුරුත් சிங்கள, தமிழ், முஸ்லிம் நாங்கள் எல்லோரும் එකට ජීවත් වෙන ஒன்றாக வாழ்கின்ற, එකට මියදෙන ஒன்றாக இருந்து போகின்ற, එකම මාතෘ භූමියක් ලෙස ஒரே தாயகத்தை கொண்டவர்களாக මේ රටේ සෑම පුරවැසියෙකුටම இந்த நாட்டில் இருக்கிற சகல பிரஜை සමාන අයිතිවාසිකම් ලැබෙන சம உரிமைகள் கிடைக்கக்கூடிய සාධාරණ රටක් ගොඩනැගීමයි. நியாயமான ஒரு நாட்டை, சாதாரணமான ஒரு நாட்டை உருவாக்குவதற்காக මේ රටක් ඕන නේද අපිට? அந்த அவ்வாறான ஒரு நாட்டை எங்களுக்கு தேவையா? අපි සැකයෙන් ඉඳලා තියෙනවා. நாங்கள் சந்தேகத்தில் இருந்து අපි கொண்டுள்ளோம், වෛරයෙන් ඉඳලා තියෙනවා. நாங்கள் பகைமையுடன் இருந்து கொண்டுள்ளோம், අපි යුද්ධ කරගෙන තියෙනවා. நாங்கள் போர் புரிந்துள்ளோம். මොකද අපිට ඉතිරිලාද වෙන්නේ? கடைசியா என்ன எங்களுக்கு கிடைத்துள்ளது? මොකක්ද ඉතුරුනේ? என்ன கடைசியாக ආ மிஞ்சி විනාශයෙන් ලක්වුණු උතුරු පළාතක් மிகவும் அழிவை நோக்கி சென்று கொண்ட ஒரு வடக்கு பிரதேசம். දරුවා අහිමි දෙමව්පියන් பிள்ளைகள் இழந்து போன தாய்மார்கள், ඥාති අහිමි ඥාතීන් உறவினர்கள் இழந்தவர்கள், මිතුරන් අහිමි අය நண்பர்களை இழந்தவர்கள், සියල්ල අපිට අහිමි වුණා. இது எல்லாம் நாங்கள் அழிந்தவர்களாக தான் இருக்கிறோம். උතුරේ දකුණේ දෙකේම ඒක සිද්ධ වුණා. வடக்கிலும் தெற்கிலும் இது நிலவிதான் நடந்தது. අපිට අවශ්‍යතාවය එමුයි ගියා. அப்படி எங்களுக்கு அவ்வாறான ஒரு காலம் திரும்பி தேவையா? අපිට ඕන දෙයක් ගහගන්න. அப்படி அவ்வாறான நாங்கள் යුද්ධ කරගත්තා. எங்களுடைய தலைமுறையை போர் புரிந்தோம், අපේ පරම්පරාව ගහගත්තා. எங்களை சண்டை பிடித்தோம். හැබැයි අපි මොකද කරන්න ඕන? ஆனால் நாங்கள் இதை என்ன செய்ய අපේ දරුවන්ගේ පරම්පරාවට எங்களுடைய பிள்ளைகளுடைய பரம்பரை යුද්ධ කරගන්න දුරට போர் முடியாத ஒரு நாடு, ගහගන්න දුරට சண்டை பிடிக்காத ஒரு நாடு, එකට සමගින් ජීවත් වෙන රට ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நாடு, ජාතික ජනබලවේගයේ මේ ආණ්ඩුව ගොඩනගල බවට මම තමුන්නාන්සල සාධි அந்த කරනවා. ஒரு நாடு தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம். තරුණයන්ට අපි අපේ ජාතිවාදී නැහැ. இனிமேலும் இந்த நாட்டில் இனவாதம் இல்லை. ජාතිවාදී වුණ කාටද? யாருக்கு இனவாதம் தேவையாக உள்ளது? ජාතිවාදී වුණා தேவையா? තමුන්නාන්සල දන්නවා. உங்களுக்கு தெரியும், තිස්ස විහාරේ කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්නයක් තියෙනවා. திசவியாரை மையமாக கொண்டு ஒரு பிரச்சனை உள்ளது. මම පහුගියදා පාර්ලිමේන්තු ප්‍රදේශ කාර්ය සභාවේදී කිව්වා நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தில் கூறினேன், තිස්ස විහාරේ ප්‍රශ්න ඉස්සරහට දෙයිසි. திசவியாரை பிரச்சனை மிகவும் இலகுவாக முடிவுக்கு கொண்டு வரலாம். ඒ ප්‍රශ්නේ කේන්ද්‍ර කරගෙන நிறுத்த வேணும். තිස්ස විහාරේ ප්‍රශ්න ඉස්සරහට පුළුවන්. திசவியாரை பிரச்சனை ඒ මට කියන දේශපාලන ඉවත් කරොත් அதன் மீது தங்கியுள்ள அரசியலை நீக்குவதன் ஊடாக தான் පන්සල ආමතුරුන් වහන්සේ அந்த வியாரையில் இருக்க பௌத்த එම பூமார்கள், ගමේ ජීවත් වෙන පුරවැසියන්
அந்த ஊரில் வாழ்கின்ற பிரஜைகள் අපේ නාගයාර හඳුනන වහන්සේ எமது நாகபியாரில் இருக்கிற பௌத்த பிக்கும் அவர்கள் එකතුම විසඳන්න පුළුවන්. அவர்கள் சேர்ந்தா இந்த பிரச்சனை විසඳන්න දෙන්නේ කවුද? இதுக்கு உடன்படியாக யார் කවුද? யார் දේශපාලකයා. யார் இப்படி நடக்கின்றது ඒගොල්ලෝ ආපවන ජාතිවාදය. அவர்களுக்கு மீண்டும் இனவாதம் தேவை අපි ආණ්ඩුවක් ලෙස කිසි විටක நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் ඕනෑම ஓடி පළාතක ජනතාවගේ எந்த ஒரு பிரதேசத்து மக்களுடைய අයිතිවාසිකම් උතුර ගන්න, உரிமைகளை பறிக்கிறதுக்காக උරුමයන් උතුර ගන්න உரிமைகளை பறித்திருக்கிறதுக்காக කිසිසේත්ම කටයුතු කරන්නේ නැහැ. ஒருபோதும் செயல்பட மாட்டோம். මේ රටේ කොතනක පුරාවස්තුවක් හම්බුණා. இந்த நாட்டில் எந்த இடத்தில் ஒரு தொல்பொருளியல் காணக்கூடியதாக මේ රටේ இருந்தாலும் කොතනක ඓතිහාසික නටබුන් හම්බුණා. இந்த நாட்டில் எந்த இடத்தில் கடந்த காலத்து சார்ந்த யுத்தங்களை காணக்கூடியதாக இருந்தாலும் අපිව සිංහලද දෙමළද මුස්ලිම්ද කියලාද බලන්න ඕන. நாங்கள் அது சிங்களமா தமிழ்மா முஸ்லிமா என்ன பார்க்க வேண்டுமா? ඒක වැරදි. அது தவறானது. ඒ පුරාවස්තු දිහා බලන්න ඕන. அந்த தொல்பொருள்களை நாங்கள் பார்க்க ඒ வேண்டியது ඓතිහාසික නටබුන් දැස බලන්න ඕන. அது வரலாற்று ரீதியான ஒரு எச்சங்களாக ඒක தான் අපේ රටේ උරුමයක්. அது எமது நாட்டின் மரபுரிமையாக தான் ඒක අද பார்க்க මොකද வேண்டும். වෙන්නේ තිබෙන්නේ? ஆனால் இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? පුරාවස්තුවක් මත වුණාම ஒரு இடத்தில் இருந்து ஒரு தொல்பொருளை காணக்கூடியதாக இருந்தால் ඓතිහාසික නටබුන් මත වුණාම வரலாற்று ரீதியான இடங்களில் இருந்து வரலாற்றியான பொருட்கள் காணக்கூடியதாக ඒක இருந்தால் සිංහලද කියලා හොයනවා. அது சிங்களமாக இருக்குமா என்று ඒක தெரியாது. දෙමළද කියලා அது හොයනවා. தமிழாக இருக்கிறதா என்று ඒක பார்க்கிறது. හින්දුද කියලා හොයනවා. அது ஹிந்துவா இருக்கிறதா என்று ඒක பார்க்கிறது. බෞද්ධකමද කියලා அது හොයනවා. பௌத்தது என்று பார்க்கிறார். දැන් අපි හොයන්නේ මොකද්ද? நாங்கள் என்ன එදා தேடுகின்றோம்? අපේ රටේ කොහොමද තිබුණේ? ஆனால் நாங்கள் என்ன தேட வேண்டும்? ඒ උරුමයන්ගෙන් පෙන්වන්නේ මොකද්ද? எங்க நாடு அந்த காலத்தில் என்ன අපි மாதிரி ආරක්ෂා කරගන්න ඕන. அது என்ன மாதிரி இருந்தது? අනාගත පරම්පරාව රැකලා දෙන්න ඕන. அடுத்த வரும் தலைமுறைக்கு அதனை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம். ජාතිවාදියා බලන්නේ එහෙම නෙවෙයි. ஆனால் இனவாதி அப்படி பார்க்கறது இல்லை. ඒක හින්දුද? இது இந்துவாக இருக்கா? ඒක බෞද්ධද? அது பௌத்தமாக இருக்கா? මේ තමයි ජාතිවාදියාගේ ස්වභාවය. அதுதான் இனவாதியுடைய சுபாவம். මේගොල්ලන්ට ඕන විදිහට වෙන්නේ කුමක්ද? எனவே அவர்களுக்கு என்ன தேவையாக உள்ளது? ජාතිවාදී කණ්ඩායම් වලට இனவாத குழுக்களுக்கு என்ன தேவையாக உள்ளது? ඒගොල්ලෝ පරාජයටපත් වුණා. அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். ජනතාව ප්‍රතික්ෂේප කරා. மக்களால் அவர்கள் நிராகரிக்கப்பட்டார்கள். ජනි මොකද වෙන්නේ තිබෙන්නේ? இனி என்ன நடந்து கொண்டுள்ளது? ඒක ජාතිවාදය මත அந்த இனவாதத்தை மட்டும் ඒව ජාතිවාදය කේන්ද්‍ර කරගෙන அந்த இனவாதத்தை மையமாக ජනි கொண்டு අපේ රටේ ගැටුම් හදන්න උත්සාහ කරනවා. மீண்டும் இந்த நாட்டிலே முரண்பாடுகளை தோற்றுவிக்க මම முயற்சிக்கிறார்கள். ඔබට එකක් කියන්නම්. நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை මොන கூறுகிறேன். දේශයේ எந்த ஒரு வேடத்தில் வந்தாலும் எந்த விதத்தில் வந்தாலும் ජනි ජාතිවාදය නැගිටින්න උත්සාහ කළොත් இந்த நாட்டில் இனவாதத்தை தலைப்புற ඒ முயற்சித்தால் පරාජයටපත් කරන්න அதனை தோற்கடிக்கிறதுக்கு ජාතික ජනබලවේග ආණ්ඩුව தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் ගත හැකි හැම පියවරක්ම ගන්න බව උතුම්නාසල කියනවා. ஆகக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் நாங்கள் இனவாதத்தை தோன்றிட மாட்டோம். ජාතික සමුදය අවශ්‍යයි. எங்களுக்கு தேவையான இன ஒற்றுமை. මම දන්නවා මේ යාපනයේ ජනතාව எனக்கு தெரியும் இந்த யாழ்ப்பாண மக்கள் පාරම්පරික දේශපාලන නායකයෝ හිටියා. அப்ப பரம்பரையாக அரசியல் செய்த தலைவர்கள் இருந்தார். පාරම්පරික පක්ෂ තිබුණා. பரம்பரையாக நான் வந்த அரசியல் கட்சிகள் இருந்தது. 1949 හදපු ෆෙඩරල් පක්ෂ ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்கு லேபிள் காட்டிக் கொண்டு ජනතාවගේ ඉඩම් மக்களுடைய காணிகளை ආණ්ඩුව අපි තියාගෙන ඉඩක් නැහැ. அரசாங்கத்தில் வச்சுக்கொள்ள இருக்கிறதுக்கு අපි ஒரு විලාස කළාට හැම ඉඩමක්ම விடுவிக்கக்கூடிய எல்லா காணிகளையும் තමුන්නාන්සලා විලාස කළා දෙනවා. உங்களுக்காக நாங்கள் விடுவித்து தருகின்றோம். நாங்கள் கொடுக்கின்றோம். අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි. இன்னும் ஒரு போர் வரும் என்ற எதிர்பார்ப்புல நாங்கள் வேலை செய்யறது இல்லை. අනිත් අයට වැඩ කරේ ஆனால் ஏனைய தலைவர்கள் வேலை செய்தது මේ අල්ලගත් ඉඩම් තියෙන්න ඕන. இந்த பிடிக்கப்பட்ட காணிகள் இருக்க வேண்டும். ආයුද්ධයක් එයි. மீண்டும் ஒரு மறுபடியும் ஒரு මේ போர் අල්ලගත් හමුදා කඳුළු තියෙන්න ඕන. இந்த பித்ரோனிதங்கள் ராணுவம் ආයුද්ධයක් එයි. மீண்டும் ஒரு போர் வரும் ඒක என்று අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது அப்படி ඒ පාරවල් அந்த வீடுகளை ජලි විවෘත කරනවා. மீண்டும் திறந்து கட்டுக்கொள்வது තමුන්නාන්සල නිදහස කටයුතු කරන්න. உங்களால் சுதந்திரமாக செயல்படக்கூடியதாக මේ කරන්නේ කොළඹ පාරවල් වහලා තිබ්බා. அது மாத்திரமில்லை இந்த பிரதேசமானவில்லை கலம்புலே பாதைகள் கூடிதான் இருந்தது. ජනාධිපති මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බා. ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் இருந்த வீதி රජයේ මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බා. அரசியல் மந்திரி பீடத்தில் உள்ள பாதையை கூடிதான் இருந்தது. අපේ පාර උත්තරිය நாங்கள் அந்த வீடுகளையும் திறந்தோம். ජනාධිපති අගමැති මන්දිරය ඉස්සරහා පාර වහලා ඉන්න පුළුවන් නම් ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் அரசியல் மந்திரிக்கு முன்னால் உள்ள வீடுகளை திறக்கக்கூடியதாக இருந்தால் යාපනයේ පාරවල් වහගෙන ඉන්න අයිතියක් නැහැ. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாதைகளை ஓடி கிடையாது. යලි යථා තන්ත්‍රයේ යාපනයේ කියනවා. மீண்டும் இயல்பான நிலைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தை கொண்டு வருகிறோம். යුද්ධ ඉතිහාසය, போர் வரலாற்றுக்குள் අමීර ඉතිහාසය அந்த கசப்பான අපි வரலாற்று අමතක කළ
යුතු ඉතිහාසය. அந்த நாங்கள் மறக்க வேண்டிய අපි නැවත නැවත ඒක පාරන්න. மீண்டும் மீண்டும் அதை නැවත නැවත ඒක ප්‍රතික්‍රියා දෙන්නේ නැහැ. மீண்டும் நாங்கள் நிலை உருவாக்க அது நாங்கள் செய்ய வேணும். මම දන්නවා කුරුදානෝ දරුවෝ පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබෙනවා බබ. காணாமல் போனாங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் ஈடுபாடுகளை ඔබගේ දරුවා உங்களுடைய பிள்ளை ආණ්ඩුවට බාර දුන්නා. அரசாங்கத்தில் ஒப்படைக்கப்பட்ட පොලිස් ස්ථානයට බාර දුන්නා. போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்ட ආණ්ඩුවට බාර දුන්නා. நானும் මේ දරුවා මොකද උනේ කියලා அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை සොයා බැලිය යුතුයි. நாங்கள் தேடி பார்க்க போகணும். ඒක වගකීම් සහිත රජයක වගකීමක්. அதுதான் பொறுப்புள்ள அரசாங்கத்தின் கடமை. මම දන්නවා අතුරුදහන් දෙමෝපියන්ගේ වේදනාව. பிள்ளைகள் காணாமல் போன தாய்மார்கள் தந்தைமார்களுடைய வேதனை සාමාන්‍ය කෙනෙක් මිය ගිහුවාම ஒரு சாதாரண ஒருவர் இறந்து போனால் අපි දේහ දකිනවා. அவருடைய உடலை நாங்கள் காண முடியாது. කතාවක් කරනවා. அவர்களுக்காக இருக்கிறீர்கள் நாங்கள் අපි பார்க்கிறோம். මොකවා ගිහලා භූමිදාන කරනවා. நாங்களே கொண்டு போயிட்டு அவருக்கான அடக்கம் දෙකක් අතුරු බලනවා. நாங்கள் ஒரு கிழமை 2 கிழமை அவருக்காக ඊට கண்டிப்பாக වෙලාවක කාලයකට අපි සුවපත් වෙනවා. கொஞ்ச காலம் போக பொழுது நாங்கள் ஆறுதல் அடைவோம். හැබැයි දරුවෙක් අතුරුදහන් වුණාම එහෙම නෙවෙයි. ஆனால் ஒரு பிள்ளை காணாமல் போனாங்க. නැවත නැවත අම්මලිකව ජීවත් වෙනවද? அந்த பிள்ளை வாழ்வோடு இருக்கிறாரோ எங்கே இருக்கிறாரா என்ற විශාල වේදනාවක්. அது ஒரு பெரும் வேதனை. මම දන්නවා ඒක. அது எனக்கு தெரியும். මගේ ඥාති සහෝදරයෙක් අතුරුදහන් වුණා. என்னுடைய சகோதர ஊரும் காணாமல் போனவர். අපි දන්නවා දෙමෝපියගේ වේදනාව. எனவே எங்களுக்கு தாய்மார்களுடைய ඒ தந்தைமார்கள் ඒ පිළිබඳව எனவே அந்த தொடர்பாக වේදනාව සමනය වෙන්න அந்த வேதனை இல்லாமல் දරුවන්ගෙන ඇත්ත දේ කිවිය යුතුයි. பிள்ளைகள் தொடர்பாக உண்மையை நாங்கள் ඒ சொல்லுவோம். කාගේවත් පරිගන්න නෙවෙයි. அது எவரிடமிருந்தும் பழிவாக කාගේවත් පිළිට යවන්න නෙවෙයි. இவரிடம் ஒரு சிறைக்கு අපේ அனுப்புறது සාමදානය සඳහා අවශ්‍යයි. எங்களுக்கு அமைதிக்காக அது தேவை. අපි ආණ්ඩුවක් ඇට දේවලේ කරනවා. நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் அது செய்கின்றோம். අපට අවශ්‍ය සාමදානය. எங்களுக்கு அமைதி தேவை. ඉතිහාස ජීවත් වෙන එක අපි මිදෙන්න ඕන. வரலாற்றில் வாழ்வதிலிருந்து நாங்கள் மீள் வேணும். ඉතිහාස වේදනාවෙන් අපි මිදෙන්න ඕන. வரலாற்றில் இருந்து வருகின்ற வேதனையிலிருந்து நாங்கள் மீள் මේ வேணும். ඉතිහාසයෙන් අපි ගැලවෙන්න ඕන. அந்த வரலாற்றிலிருந்து நாங்கள் மீள வேணும். අපි අලුත් පරිච්ඡේදයක් ආරම්භ කරනවා. நாங்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்குவோம். අන්න ඒ වෙනුවෙන් තමයි அதுக்காக වාසවතේ නිලධාරියෙක් ඉන්නවා. தமிழ் மொழி புரிந்து கொள்ளக்கூடிய உத்தியோகர்கள் ඒක තමයි මේ රට අපේ බව දැනෙන්නේ. அப்போதுதான் இந்த நாடு எங்களுடைய நாடு. ඒසයි රාජ්‍ය සේවක எனவே அரசு சேவைக்கும் පොලිසියට போலீஸுக்கும் විශේෂ නාවික හමුදාවට භාෂාව කතා කරන කවුරුන් අපි අපේක්ෂා කරනවා. தமிழ் மொழி பேசுகின்ற இளைஞர்களுடைய හමුද ආරක්ෂා කරගන්න இந்த உடத்து கடலை பாதுகாத்துக் கொள்வதற்கு නාවික හමුදාවට විශාල කාර්යභාරයක් තිබෙනවා. கடற்படையினருக்கு பெரும் பொறுப்பு உள்ளது. ඔබගේ දරුවන් බඳවන්න உங்களுடைய பிள்ளைகள் அதில் சேர்க்கப்படும். අපිට ඕන හැම අතිම සමගිය පිරිති රටක්. எங்களுக்கு தேவையான எல்லா வகையான ඒ விதத்திலும் සඳහා අපි කටයුතු කරනවා. அதுக்காக நாங்கள் ඒ செயல்படுகிறோம். කරන්නේ පාසල් වල ලක්ෂ 16කට அதனால மாத்திரம் இல்லை பாடசாலை பிள்ளைகள் இருக்கிற පරිණාම ආදායම් දුන්න පාසල් පොත් උපකරණ මිලදී ගන්නවා. பாடசாலை உபகரணங்களை கொள்வனம் செய்வது 15 உண்டு. අපි වැටුප් වැඩි කරා. நாங்கள் சம்பளத்தை அதிகரிக்கிறோம். ආණ්ඩුවක සම්පූර්ණ කරමින් තියෙන්නේ. அரசாங்கம் என்ற வகையில் என்ன செய்து கொள்கிறோம்? මුදල් හොරකම් කරන්නේ නැතුව, கல்வியடாக මුදල් අනාශ කරන්නේ නැතුව, பணத்தை திருவடுக்கலாம். භාණ්ඩාගාරේ මුදල් එක්රැස් කරලා திரை செய்வதற்கு பணத்தை சம்பாதிக்கிறோம். ජනතාවට බෙදා දෙනවා. மக்களிடம் சென்று செய்கிறோம். සියලු නාස්ති නතර කරනවා. எல்லா வகையான விடயத்தையும் நாங்கள் මම நிப்பாட்டிக்கிறோம். පහුගියදා நான் கடந்த சில நாட்கள் முன் මේ යාපන දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට ආවා. நான் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி மொழி கூட்டத்தில் ඒ பங்கேற்றேன். යෝජනා ගණනාවක් අපිට ඉදිරිපත් වුණා. அதன் போது பல திட்ட முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டோம். අපි හැම යෝජනාවකටම நாங்கள் அந்த எல்லா திட்ட මේ முன்மொழிவுகள் අයවැයේදී මුදල් විතරා. இந்த வரவு செலவுத்திட்டத்தில் பணம் ஒதுக்கியுள்ளோம். සමහර අය මට කිව්වා சிலர் என்னிடம் சொன்னார் කාන්තා සම්තුරේ ජනාධිපති මන්දිරයක් තියෙනවා කියලා. காந்தாசன்புரியில் ஒரு ஜனாதிபதி மந்திரி ஒன்று இருக்கிறது என்று கூறினார். මට ඒක එපා. எனக்கு அது தேவையில்லை. ඔයගොල්ලන්ට ඕන ජනාධිපති මන්දිරයක් உங்களுக்கு ஜனாதிபதி மந்திரி ஒன்று தேவையா? ඕනද? தேவையா? එපා. தேவை. ජනාධිපති මාලිගය. ஜனாதிபதி. අපි මොකද කරන්නේ? நாங்கள் என்ன செய்ய வேணும்? අපි දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට කිව්වා நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி මේ பொறுப்பு යාපනයට වැදගත් වෙන ව්‍යාපෘතියක් කියන්න. இந்த யாழ்ப்பாணத்துக்கு பிரயோஜனமான ஒரு මේ விஷயம். ව්‍යාපෘතියේ ඉඩම් සහ එම බිල්ඩින් අපි ලබා දෙන්න ලෑස්ති. அந்த காணியம் அந்த கட்டடத்தை அந்த செயல் திட்டத்துக்காக நாங்கள் ඔබේ வளர்க்கிறோம். ජනතාව වෙනුවෙන් වැඩ කරන්න තම වෙන්න ඕන. அது இந்த மக்களுக்காக வேலை செய்யறதுக்கு අපේ பயன்படும். දරුවන්ට රස්සාවකට තම වෙන්න ඕන. அது எங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழில் வாய்ப்பை ඒවා අපි வழங்குகிறோம். නිදහස් කරනවා ඒවා. நாங்கள் அதில் விடுவிக்கிறோம். ඊටසේ මාර්ග සංවර්ධන අධිකාරිය අධ්‍යක්ෂතුමා කිව්වා පාරවල් කැඩිලා කිව්වා. அதே நேரம் வீடுகளை வந்து பல்லாண்டு நிலையில் இருக்கிறதாக வீதி அதிகார சபை අපි මේ අරවැලියකදී நாங்கள் இந்த வரவு செலவு මේ திட்டத்துக்கு පළාතට இந்த பிரதேசத்துக்கு මෑත කාලේ පාරවල් හදන්න சமீப காலத்தில் வீடுகளை புனரமைப்பு செய்யறதுக்கு මේ කරපු වැඩිම මුදල් ප්‍රමාණය අපි වෙන් කරා. மிகவும் அதிக
அதிகமான பணத்தொகை විදින හොඳා. මේ දසලක්ෂ 5000ක් විතර ලදිනවා පාරවල. அதாவது 5000 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. දැන් ඉඳන් මාතු හදන්න ඕන. இப்ப உத்தியோகஸ்தர்கள் அது செய்ய வேணும். පඩි වැඩි කරලා දින හොරකම් නොත් බෑ. எனவே உத்தியோகஸ்தர்களுடைய சம்பளத்தை கூட்டி கொள்வது எனவே களவு செய்ய முடியும். දැන් වැඩ කරලා ලෑස්තිලා තියෙනවා. இப்ப வேலை செய்யறதுக்கு එල්ලමට වෙලේ යාපඩි පුස්තකාලේ. அது மட்டும் இல்லை இந்த யாழ்ப்பாணம் பொதுசன் நூலகம் ඉතිහාසය ඉතාම வரலாற்றில் மிகவும் කළු மிகவும் கருப்பான සිදුවීමක් වේ. உலக தெற்குலமே இந்த பேரும் පළාතම ජනතාව. எல்லா பக்கத்திலும் மக்கள் තමන්ගේ ජනතාවට සලකන தங்களுடைய மக்களாக රට கருதுகிறார்கள். ඉදිරියට යනවා කියලා කල්පනා කරන ආණ්ඩුව. இந்த நாட்டை முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொல்கிற அரசாங்கம் அது மட்டுமல்ல උතුරු ಭಾರತ විශාල දීවර සම්පතක් තියෙනවා. இந்த வடக்கு பிரதேசத்தில் பாரிய ஒரு மீன்பிடி අර විශාල අවසනාවකට මුහුණ තිබෙනවා. ஆனா பெரும் ஒரு டூரிஸ்ட் மாநிலைக்கு නීති විරෝධී මසුන් මරන්න, சட்டவிரோதமான முறையில் மீன்பிடி தொழில் නීති විරෝධී ආම්පන්න ක්‍රම, சட்டவிரோத கருவிகளை பயன்படுத்தி මුළු පරිසර පද්ධතිය විනාශ කරනවා. முழுவதாகவே சுற்றுச்சூழலை අපි දීවර ගායිතින් දැහ ගන්නවා. எங்களுடைய மீனவர்களுடைய உரிமைகள் பறிக்க அடுத்த வருஷம் செய்ய வேண்டியதுக்காக முன்வரிவுகள் அனுப்ப வேணும். නවම්බර් මාස ආයතනයේ ඉදිරිපත් කරනවා. அது நாங்கள் நவம்பர் மாதத்துக்கு අන්නේ வர යාපඩි නගර සභාවෙන් அப்போ இந்த யாழ்ப்பாண நகர சபை ප්‍රාදේශ සභාවෙන් යෝජනා ටික ඉන්න ඕන. பிரதேச சபையில் இருந்து යෝජනා එනකොට அந்த முன்மொழிவுகளை வழங்கும் போது අපි බලනවා නගර සභාවේ ප්‍රාදේශ සභාවේ ඉන්නේ කවුද කියලා. நாங்கள் பார்க்கின்றோம் முனிசிபல் கவுன்சிலும் பிரதேச சபையில் இருக்கிறவர்கள் யார் என்பது. ජාතික ජන බලවේගය ඉන්නේ නම් தேசிய மக்கள் சக்தி தான் இருக்கிறதாக இருந்தால் ඇස් පියාගෙන සල්ලි ටික වෙන් කරනවා. நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு பணத்தை ஒதுக்கின்றோம். எங்களுக்கு தெரியும் இவர்கள் கள்ளக்கடலில் அவர்கள் வேணாக்க மாட்டார் என்று தெரியும். වෙන අය නම් ඉන්නේ ஆனா வேறாக தான் இருக்கிறதாக இருந்தால் 10 පාරක් හිතනවා. நாங்கள் 10 முறை சிந்திக்க வேணும். කොන්ක්‍රීට් පාරට සල්ලි ඉල්ලලා கான்கிரீட் வைத்துக்கு காசில் போகும்போது පාරට කොන්ක්‍රීට් ටිකයි பாதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் සභාපතිගේ සාක්කුවට ගොඩයි. தலைவருடைய தொகைக்கு அதிக பணமும் போகிறது. එහෙම නෙවෙයි ඉන්නේ. அப்படித்தானே நடந்தது. එහෙම කරන්න දෙන්නේ නැහැ සල්ලි. அப்படி செய்யறதுக்கு நாங்கள் பணம் வழங்க මට மாட்டோம். වෙනවනකම තියෙන්නේ. எது நாங்கள் வரோம் අන්න මහා ආණ්ඩුව කරන වැඩේට அதாவது மத்திய அரசாங்கம் செய்கிற வேலைக்கு සමාන වැඩේ කරන ප්‍රාදේශ සභාව වුණා. அதே மாதிரி வேலை செய்கின்ற பாதி சபை வந்து මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் களவெடுக்காமல் இருக்கும் போது නගර සභාව ප්‍රාදේශ සභාව හොරකම් කරන්නත් බෑ. எனவே நகர சபையும் பிரதேச சபையும் මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் வந்து ප්‍රාදේශ සභාව නාස්ති කරන්නේ නැහැ, හොරකම් කරන්නේත් නැහැ. நகர சபையும் பிரதேச சபையும் விரயம் செய்யக்கூடாது. මහා ආණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்து கொண்டிருக்கும் නගර සභාව ප්‍රාදේශ සභාව වැඩ කරනවා. நகர சபையும் பிரதேச சபையும் வேலை செய்யும். එහෙනම් දෙන්න ඕන කාටද? அப்ப யாருக்கு வாக்களிக்க வேணும்? ජාතික ජන බලවේගය. தேசிய மக்கள் சக்திக்கு. මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැහැ. தேசிய மக்கள் சக்தி களவெடுக்க மாட்டார். ප්‍රාදේශ සභාව හොරකම් කරනවා. ஆனா பிரதேச சபை களவெடுக்க මහා ආණ්ඩුව மாட்டார். නාස්ති කරන්නේ නැහැ. தேசிய மத்திய அரசாங்கம் களவெடுக்காமல் இருக்கும் ප්‍රාදේශ සභාව නාස්ති කරනවා. பிரதேச சபை මහා களவெடுக்கிறதாக ආණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்து கொண்டு போகும். ප්‍රාදේශ සභාව කකුලෙන් අදිනවා. பிரதேச சபை வந்து அதுக்காக தடையாக இருக்கும் போது වෙන අයට දුන්නොත් විඩදී. அதுதான் நடக்கும். வீராக்கள் ஒழுத்தா කරනවද? நீங்கள் அப்படி செய்றீங்களா? අපේ සහෝදර කියන්නේ. அதுதான் நீங்கள் சொல்ல போறோம். 17 சபைகளும் 16 17 දිනනවා. நாங்கள் 17 போயிடுறோம். අලුත් පරිච්ඡේදයක් අපි ආරම්භ කරනවා. நாங்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்குவோம். ආණ්ඩුව மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் එකතු කරගන්නවා. பிரதேச சபை ஊடாக பணம் திரட்டப்படும். ඒක පරිස්සම් කරලා அதனை நாங்கள் பாதுகாப்போம். පළාතේ වැඩ ටික කරන්න. பிரதேசத்தை வேலைகள் செய்ய පළාතේ වැඩ ටික මෙහෙවන්න. பிரதேச வேலைகளை நெறிப்படுத்துறதுக்கு ජාතික ජන බලවේග නගර සභාව ප්‍රාදේශ සභාව වාර දෙනවා. தேசிய மக்கள் சக்திக்கு பிரதேச சபையும் நகர சபையும் ஒப்படைக்குவா. මම හිතන්නේ நான் நினைக்கின்றேன் අපිට දෙන්න නැත්නම් මේ රටේ බලය எங்களுக்கு இந்த ஆட்சி கொடுக்காமல் இருந்தால் කාටද දෙන්නේ? நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க? නමක් කියන්න. ஒரு கட்சிக்கு சொல்லுங்க. පක්ෂයක් කියන්න. ஒரு கட்சி ஒரு பேர் சொல்லுங்க. දැන් ඔක්කොම අවසන්. இது எல்லாம் முடிந்தது. මේ රටේ අනාගතේ තියෙන්නේ இந்த நாட்டில் எதிர்காலம் ජාතික ජන බලවේග මත. தேசிய மக்கள் சக்தி மீது නැවත මම இன்னும் විශ්වවිද්‍යාලයෙන් වල සම්මානසලට மறுபடியும் நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். අපි දකුණේ සිංහල ජනතාවත් එක්ක நாங்கள் தென்னிலங்கை சிங்கள மக்களுடன் දීර්ඝ කාලයක් දේශපාලනය කරා. நீண்ட காலமாக அரசியல் செய்தோம். අපි මහන්සි වුණා. நாங்கள் முயற்சித்துள்ளோம். ගෙවල් වලට ගියා. வீடு வீடாக சென்றோம். ගම්මුල රැසීම් තිබ්බා. ஊர்களில் கூட்டம் வச்சோம். විශාල වෙනසක් දැරුවා. நாங்கள் மிகவும் கடுமையான முயற்சி எடுத்தோம். හැබැයි මේ උතුරේ ஆனால் நாங்கள் வடக்கு අපි ඒ තරම් මහන්සි වෙන්නේ නැහැ. அவ்வளவு நாங்கள் கஷ்டப்படவில்லை. අපි දකුණේ යන තරම් ගම්වලට ගියේ නැහැ. நாங்கள் தெற்கில் போகின்ற அளவு கிராமங்களுக்கு අපි දකුණේ යන තරම් තමුන්වන්සලා හම්බුනේ නැහැ. நாங்கள் தெற்கில் அளவுக்கு உங்களை சந்திக்கவில்லை. අපි ඒ ප්‍රශ්න තරම් මේ ප්‍රශ්න ගැන අවධානය යොමු කරේ නැහැ. அந்த பிரதேசத்து மக்களுடைய பிரச்சனைகள் அளவுக்கு இந்த பிரதேச மக்கள் நான் நேர்மையாக சொல்கிறேன். දකුණේ ප්‍රශ්නයක් වුණොත්
தென்னிலங்கையில் ஏதாவது ஒரு අපි பிரச்சனை පක්ෂයකට දේ කාලේ ගොඩාක් කෑ ගහනවා. நாங்கள் ஒரு கட்சி என்ற வகையில் அந்த காலத்தில் வடக்கில் பிரச்சனை போது ඒක අපිට පමා වෙලා ඉන්නේ. அது எங்களுக்கு தாமதமாகி தான் ඔක්කොම තිබියදී அப்படியான ஒரு நிலைமையில் கூட තමුන්නාන්සලා අපි විශ්වාස කරා. அந்த நிலைமையில கூட நீங்கள் எங்களை நம்பினோம். ඒක විශේෂ විශ්වාසයක්. அது ஒரு குறிப்பான ஒரு நம்பிக்கை. අපි ගැටිව විශ්වාස කරනවා. நாங்கள் குறிப்பாக நம்பிக்கை මේ வைத்துள்ளோம். අල්ලගත්තු අත நீங்கள் பிடித்த இந்த கையை ආපහු අත්හරින්නේ නැති බව. நாங்கள் ஒருபோதும் நீங்கள் கைவிட மாட்டோம் என்ற අත්හරින්නේ நம்பிக்கை. දැත நீங்கள் கைவிட போறீங்களா? අපි අත්හරින්නේ දැත நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு விழாவை கொண்டாட வேணும். ආරම්භයේදී ඔක්තෝබර් මාසේ කොළඹ அது தொடக்கத்தில் அக்டோபர் மாதத்தில் வந்து கிளம்பில் ඊළඟ අවුරුද්දේ බොහෝ දුරට යාපනයේ அடுத்த வருடம் சில நேரம் பெரும்பாலும் මේ ජාතික උත්සවය පවත්වනවා. இந்த பேச்சு எல்லாரும் நாங்கள் எல்லோரும் தரவு இளைஞர்கள் சென்று අපේ ආහාර රටාවක පෙන්නුම් நாங்கள் எங்களுடைய உணவுபலக்கங்களை අපේ අඳුම් විලාසිතා පෙන්නුම් எங்களுடைய ஆடை ஆபரணங்களை අපේ සංගීතය පෙන්නුම් எங்களுடைய இசையை අපේ ගීතය පෙන්නුම් எங்களுடைய பாடல்களை අපේ නාට්‍ය පෙන්නුම් எங்களுடைய நாடகங்களை අපි කෙනාගේ සංස්කෘතිය පෙන්නුම් நாங்கள் எங்களுடைய கலாச்சாரத்தை අපි காட்டுவோம். එකට වේදිකාවට නැගලා நாங்கள் ஒரே வேளையிலே இங்கு මේ සියල්ල රඟ දක්වන இந்த எல்லாத்தையும் அரங்கேற்றப்படும் එක වේදිකාවක් හදමු. ஒரு வேலையை அமைப்போம். බෙදරියුගේ අවසන් කරන වේදිකාවක් හදමு. அதாவது பிரிந்து போன காலகட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த විශේෂ ஒரு மேடையை මණ්ඩලයක්තුමා குறிப்பாக எங்களுடைய தோழர் උත්සාහ කරනවා முயற்சிக்கிறார். යාපනයේ யாழ்ப்பாணத்துல ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් හදන්න. யாழ்ப்பாணத்துல ஒரு சர்வதேச கிரிக்கெட் திடலை அமைக்கிறார்கள். ක්‍රිකට් ආட்டத்துக்கு සම්බන්ධ ප්‍රධාන පීඩකෙක් මාව හම්බුණා. கிரிக்கெட் நிறுவனத்துடன் தொடர்புடைய ஒரு விளையாட்டு வீரர் என்னை சந்தித்தார். එතුමා පහුගියදා මේ දවස්වල මේ ආවා. அவர் கடந்த சில நாட்கள் முன் யாழ்ப்பாணத்துக்கு வந்தார். සනත් ජයසූරිය. சனத் ஜெயசூரி அவர்கள் මගෙන් ඒව ජනාධිපතිතුමා මොනවද වෙන්න ඕන කියලා. ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கேட்கிறார். මම එකක් කිව්වා. நான் ஒன்று சொல்றேன். අපි කොහොම හරි நாங்கள் எப்படியாவது යාපන ජාත්‍යන්තර ක්‍රිකට් පිටියක් හදලා யாழ்ப்பாணத்துல ජාත්‍යන්තර ක්‍රිකට් මැච් එකක් ගහන්න ඕන. சர்வதேச விளையாட்டுகளை அமைத்து අපේ මොනවද எங்களுடைய 5 வருட காலத்தில் ඒ ක්‍රිකට් කණ්ඩායමේ அந்த கிரிக்கெட் அணியில் இருந்து සිංහල දෙමළ මුස්ලිම් අය සෙල්ලම් කරන්න ඕන. சிங்கள தமிழ் முஸ்லிம் அவர்கள் விளையாட்டு வீரர்கள் விளையாட வேணும். අපි එකට එකතු වෙන්න ඕන நாங்கள் හැමෝටම. ஒன்றாக சேர வேண்டும். ඒක அதுதான் நாட்டை கட்டியெழுப்பப்படுவது. අපිට දිනු වෙන්න පුළුවන්. அப்படி நாங்கள் வளர்ச்சி அடைய முடியும். ඒකට දිනු වෙන්න කිසි බාධාවක් නැහැ. இந்த நாட்டு வளர்ச்சிக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. මහ පොළොවක් තියෙනවා. மிகவும் செழிப்பான ஒரு நிலம் අවකාශ තියෙනවා. நல்ல ஒரு நில அளவை திணைக்களத்தில் இருக்கிறோம். அதுல இந்த நிலவேல் தமிழ் ஒருவர் අපි හොඳට හිටියා. நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோம். ප්‍රශ්න තිබුණේ නැහැ. எங்களுக்கு இடையில பேச்சு ඒක இருக்கவில்லை. දේශපාලන මේ ප්‍රශ්න හැදුවා. ஆனால் அரசியல்வாதிகள் இந்த பேச்சு යන්නේ යන්නේ අවසන්. ஆனால் அந்த ஒரு காலம் முடிந்து விட்டது. අලුත් පරිච්ඡේදයක්. இது ஒரு புதிய அத்தியாயம். අලුත් රටක්. புதிய ஒரு நாடு. අලුත් යුගයක්. இது ஒரு புதிய காலம். අලුත් යුගයක් දෙවෙන්නේ බොහෝ இதிலிருந்து பிறந்த எனக்கு සිංහල භාෂාවෙන් කතා කරන මට சிங்கள மொழியில் பேசுகிற எனக்கு ඔබ දහස් ගණන් එකතු වෙලා நீங்கள் ஆயிரக்கணக்கான ஒரு සමාජයෙන් ඉන්නවා. நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். අපේ සහෝදරත්ව නෙවෙයිද? இது இதுதான் நம்பிக்கை. නැතිවම නේද? இதுதான் எங்களுடைய வேறுபாடு. යන්නේ මේක බෙදෙන්න දෙන්නේ නැහැ. இது விரோதியம் நாங்கள் பிளவுபட යන්නේ விடுவோம். ගැටුම් ඇති වෙන්න දෙන්නේ නැහැ. இன்னும் முரண்பாடுகள் இடம்பெறும். දුෂ්කර පරිච්ඡේදය අවසන්. கடந்த காலம் அந்த கடினமான අලුත් காலம் පරිච්ඡේදය අවසන්. அந்த கருப்பான அத்தியாயம் முடிந்து අලුත් යුගයක් අපි ආරම්භ புதிய කරමු. ஒரு யுகத்தை நாங்கள் ඒ தொடங்குவோம். වෙනුවෙන් අපි අල්ලාගත්තුවත් அதுக்காக நாங்கள் கைகோர்த்து අත්තරින් නැතුව ඉදිරියට යමු. அந்த கைகோர்த்தின கைகளை இன்னும் அந்த கைகளை සතුටක් ඉදිරියට යමු. பலமாக கொண்டு ඒ වෙනුවෙන් සියලුම එකතු වෙමු. அதுக்காக எல்லோரும் ஒன்று ඒ වෙනුවෙන් සියලුම පෙරටමු. அதுக்காக எல்லோரும் ஒன்று ඒ වෙනුවෙන් අපි එක්සත්